என் அன்பு தமிழ் மக்களே, மூலிகை சித்தரின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படிப்பட்ட இருமலா இருந்தாலும், வறட்டு இருமலா இருந்தாலும் முற்றிலும் குணமாகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி தான் சொல்ல போகிறோம். மருந்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். இதை சாப்பிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் குணமாகும். ஆனால் ஒரு விஷயம், சாதாரண இருமலாக இருந்தால் இந்த கஷாயத்தை இந்த மருந்தில் குணமாயிடும். தொண்டைக்கு நடுவில் சதை வளர்ந்து இந்த முள்ளு மாதிரி ஒன்று தொங்கும், சதை ஒன்று தொங்கும், உள்நாக்குன்னு சொல்லுவாங்க. அது நாக்கை உரசிச்சுன்னா இருமல் நிற்காது. அது எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் இந்த பனி காலத்தில் தான் சதை வளர்ந்து தொங்குத்தோடும். என்னத்தை மருந்து டாக்டர்கிட்ட வாங்கி சாப்பிட்டாலும் கஷாயம் குடித்தாலும் நிற்காது. அப்போ இந்த உள்நாக்கு அது சுருங்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, பூண்டு ஒரு 5 பூண்டு பல்ல நசுக்கி, தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா நசுக்கி அந்த சாரை கட்டை விரலில் தொட்டு அந்த உள்நாக்கு வாயை திறந்து நாக்குக்கு மேலே ஒன்று தொங்கும், உள்நாக்கு முள்ளு மாதிரி. அது நுனியில் தடவுனீங்கன்னா அது சுருங்கிடும். ஒரு வாரத்தில் இருமல் நிரந்தரமாக நின்றோம். அதுக்கு நடுவில் பனியாலேயோ இல்லை ஜலதோஷத்தினாலேயோ இருமல் வந்துச்சுன்னா இந்த கஷாயத்தை சாப்பிட்டீங்கன்னா, இந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா முற்றிலும் குணமாயிடும். சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கற்பூரவல்லி இலை, துளசி இலை, சின்ன வெங்காயம், உப்பு, இவங்க எல்லாத்தையும் எவ்வளோ எடுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு கற்பூரவல்லி இலை ஒரு கைப்பிடி, துளசி இலை ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் 1/4 ஸ்பூன் தேவையான அளவு. இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு விடனா இனிப்பு, உப்பு போட்டு சாப்பிடாம இருக்கிற உப்பு போட்டுக்கலாம். இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா இடித்து இல்லை மிக்சியில் அரைச்சி பிழிஞ்சிக்கின்னு வச்சுக்கோங்களேன், சாறு வரும். அதோட ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடித்தா போதும். சளி உடனடியாக வெளியே வந்துடும், இல்லை மலத்தில் வந்துடும், இருமல் குறைஞ்சிரும். எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் ஒரு முறை குடித்தா போதும், இருமல் ஓடிடும். நீங்கள் போயிட்டு டானிக்கு வாங்கணும், அதுக்கு 200 100, டாக்டருக்கு ஃபீஸ் 200, லைனில் டோக்கன் நிற்கணுன்ற அவசியமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முற்றிலும் எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் குணமாயிடும். இப்போ நாங்கள் சொல்கிற வைத்திய முறை எல்லாமே கற்பூரவல்லி இலை நாங்கள் எங்கே போய் தேடுறது, துளசி இலை நாங்கள் எங்கே போய் தேடுறது, ஒன்றும் கவலை வேணாம். உங்கள் ஊரில் இருக்கிற சித்தமருந்து கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா கற்பூரவல்லி இலை பொடி கொடுப்பாங்க. ஒரு பாக்கெட்டு 30 ரூபா தான். துளசி இலை பொடி ஒரு பாக்கெட்டு 30 ரூபா தான். வாங்கி வச்சு ஒரு டப்பாவில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது ஒரு ஸ்பூனு எடுத்து போட்டுக்கோங்க. பச்சை இலையாக இருந்தால் ஒரு கைப்பிடி, பொடியாக இருந்தால் 1 ஸ்பூனு, துளசி இலை 1 ஸ்பூனு, கற்பூரவல்லி இலை 1 ஸ்பூனு. இதை போட்டு நான் சொன்ன சின்ன வெங்காயம், உப்பு, அல்லது உப்புக்கு பார்த்தா நாட்டு சர்க்கரை போட்டு இடித்து மிளகுத்தூள் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து குடித்தா போதும். சளி உடனடியாக வெளியே வந்துடும். இதை பச்சையாகவும் அப்படியே குடிக்கலாம், இதை கொதிக்க வச்சு டீ மாதிரியும் குடிக்கலாம். கம்ப்ளீட்டாக போயிடும். உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடும். மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.